நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பிரதீப் வந்து 3 ஃப்ளோர் கீழே இருந்து எனக்கு கால் பண்ணார். அப்போ டோர்பெல் ப்ரெஸ் பண்ணோடனே நான் வந்து ரிமோட்லேருந்தே கதவை திறந்து விட்டேன். இந்த வீடியோ டோர்பெல்லில் இப்போ கூப்பிடும்போதே எனக்கு இங்கே அலெக்ஸாலையும் வரும், என்னோடய ஃபோனில் வரும், அண்ட் ஆல்சோ ஐ கேன் see it from this computer or any user in our home can access it through their home, phone also. அது பண்ண அவங்கள்ட்ட அது இன்ட்ராக்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, ஜென்ரலாக வீடியோ டோர் ஃபோன்னாக்கா இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பேனல் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அந்த இடத்துக்கு போய் இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இது உலகத்தில் எங்கே இருந்தாலும் இன்ட்ராக்ட் பண்ணலாம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் இன்ட்ராக்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, இமீடியட்டாக ட்ரஸ்டட் பர்சனாக இருந்தால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிரதீப் வரும்போது ஐ நோ ஹீஸ் அ ட்ரஸ்டட் பர்சன், ஸோ ஐ கேன் லெட் ஹிம் இன். ஸோ நான் இங்கேருந்தே ரிமோட்லேருந்தே ஐ கேன் ஓப்பன் மை கிரில் கேட், ஐ கேன் ஓப்பன் மை மெயின் டோர் ஆல்சோ. இது ஏன் ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது அப்படின்னாக்கா, சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு ஷிப்மெண்ட் வருது, அப்போ வந்து நான் கிரில் கேட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி அவங்கள உள்ளார விடணும் அப்படின்னாக்கா ஐ கேன் ஓப்பன் த கிரில் கேட் அண்ட் லெட் தம் இன். இல்லை வீட்டுக்குள்ளேயே ஆள் வரணும் அப்படின்னாக்கா ஐ கேன் ஓப்பன் த மெயின் டோர் ஆல்சோ, அண்ட் ஐ கேன் டூ திஸ் ஃப்ரம் எனிவேர் இன் த வேர்ல்ட். சிமிலர்லி ஐ கேன் ஓப்பன் மை கேட் ஆல்சோ, கார் கேட்டை. நான் கார் இந்த தெருக்குள்ளே வரும்போதே ஐ கேன் ஓப்பன் இட் ஃப்ரம் எனிவேர். ஐ கேன் ஈவன் டூ இட் ஜியோ ஃபென்சிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஐ கேன் என்ஷூர் தட் இட் இஸ் ஆட்டோமேட்டட், கேட் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஆர் ஐ கேன் யூஸ் எனி ஆஃப் தி சாஃப்ட்வேர் controls and then open that gate also.